यानि च पापानि ब्रह्महत्याधिकानि च यानि च पापानि ब्रह्महत्यानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पते पते तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिणपदे पदे यानि कानि च पापानि ब्रह्महत्याधिकानि च यानि कानि च पापानि ब्रह्महत्या अधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पते पते तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिणपदे पदे यानि कानि च पापानि ब्रह्महत्याधिकानि च यानि कानि च पापानि ब्रह्महत्याधिकानि च तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पते पते तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिणपदे पदे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी, धरणी माताजी, हरे कृष्णा, थैंक यू माताजी, हरे कृष्णा माताजी, பாத்து கரேன் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா? கேக்குது மாதாஜி. கேக்கலன்னா நாங்க சொல்லுவோம் மாதாஜி. கேக்குது. ஓகே ஓகே ஓகே. பிரணாம் மாதாஜி. தாரணி மாதாஜி பிரணாம். தாரணி மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. மாதாஜி லைவ் போட்டுட்டாங்க. இப்ப நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பிரேயர் ஆரம்பிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா. மற்றவங்க மியூட்ல இருங்க, தயவு செய்து மியூட்ல பாடுங்க. நான் ஆரம்பிச்சிடுறேன். ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன, யசோதநந்தன விரஜ ஜனரஞ்சன, यमुनाधीरावनचारी, जय यमुनाधीरावनचारी, जय राधा माधवा कुंज बिहारी, जय राधा माधवा कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. प्रणति. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिका कान्द राधाकान्द नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे
गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासचात्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க மாதாஜி. हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्ण हरे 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 राम राम हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे माताजी. कृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்றைய வகுப்புக்கு எல்லா டிவோட்டிஸையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூர் தேவர்களையும் பகவான் கிருஷ்ணரை வணங்கி நம்ம இந்த அத்தியாயத்தை வந்து ஆரம்பிப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரீ ஹரே கிருஷ்ணா. இன்றைய அத்தியாயம் நம்ம படிக்க போறது என்னன்னா, தெய்வ அசுர இயல்புகள் பற்றி. அதாவது தெய்வாசுர சம்பத் விபாக யோகா அப்படிங்கிறது. தெய்வங்களுடைய குணங்கள், அசுரர்களுடைய குணங்கள் என்ன என்பதை பற்றி முக்கியமான ஒரு அத்தியாயம். அதை பற்றி படிக்க போறோம். நம்ம பார்க்கலாம் என்னன்ட்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. இதுல 15வது அத்தியாயம் நேற்று நம்ம படிச்சோம் இல்லையா? அதுல என்ன பார்த்தோம்? பற்றற்று பகவான் கிட்ட எப்படி சரணடைகிறது. அது இந்த சரணடைதல் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? 3 குணங்கள்ல இருந்து விடுபட முடியும். இந்த பௌதீகத்துல இருந்து நம்ம ஆன்மீக உலகிற்கு செல்ல முடியும் எப்படிங்கிட்டு அந்த அரச மரத்தினுடைய உதாரணத்தை வச்சு நம்ம படிச்சோம். ரொம்ப அழகா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னா இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து டிஸ்கஷன் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த பௌதீக உலகம்ங்கிறது எப்படிப்பட்டது, இந்த உலகத்திலிருந்து நம்ம எப்படி ஆன்மீக உலகத்திற்கு செல்ல முடியும் அப்படிங்கிறத 6ல இருந்து 11 வரைக்கான அந்த பதங்கள்ல பார்த்தோம். பஷ்யந்தி ஞான சச்சூஷக, ஆன்மீக உலகத்திற்கு செல்லக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறத படிச்சோம். அடுத்து இந்த பௌதீக உலகில் நம்ம வாழ்றோம்னா நம்மை பராமரிக்கக்கூடியவர், நமக்கு எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர் இல்லையா? ஆகையினால அவர் எப்படி பராமரிப்பாளராக இருக்கிறார், எப்படி சூரியன் சந்திரன் நெருப்பு இதுக்கெல்லாம் ஒளியை கொடுத்து நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான உணவு காய்கறி இவைகள் எல்லாம் வந்து உற்பத்தி செய்யறதுக்கு உதவியாக இருந்து இந்த உலகில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை எப்படி பாதுகாக்கிறாரு, எப்படி பராமரிக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து பகவான் கிருஷ்ணருடைய நிலை என்ன, அவர் எப்படிப்பட்டவர், புருஷோத்தமர். இப்போ உத்தமமான புருஷர் பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத பார்த்தோம். பரமாத்மா, பிரம்மன், பரமாத்மா இதெல்லாம் கிருஷ்ணருடைய நிலைகள். இதுக்கு மேல வந்து பகவான் முழு முதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் தான். சச்சித் ஆனந்த விக்கிரக அப்படிங்கிறாங்க. அதாவது நிலையான இருப்பிடமாகவும் புத்தியாகவும் அறிவாகவும் அடுத்து ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய கோலோக பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடியவர் தான் பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பகவான் கிருஷ்ணரை எப்படி நாம் அடையலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து அவர் வந்து என்ன செய்யறாரு? அறிவாக, மறதியாக, வேதமாக, அந்த வேதத்தை தொகுக்கக்கூடிய வியாசராக இல்லையா, வேதங்களால் அறியப்படுபவராக, எல்லா வேதங்களுடைய நோக்கமாக இருப்பவரும் பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத நேற்று படித்தோம் இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் புரியுதுல்ல உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. அடுத்ததுக்கு போலாமா? இந்த வகுப்புல தேவ மற்றும் அசுர சுவாவங்கள் குணங்கள் என்ன,
பவந்தி சம்பதம் தெய்வீம், தெய்வீம் தெய்வீம்னா தேவர்கள். பவந்தி சம்பதம், சம்பதம்னா அவங்களுடைய ஸ்வாவங்கள், அவங்களுடைய குணங்கள் என்ன, அசுரர்களுடைய குணங்கள் என்ன அப்படின்னு. அடுத்து 7ல இருந்து 18 வரைக்குமான பதங்கள்ல தம்போ தர்போ அபிமானஷ, அந்த எப்படிப்பட்டவங்க அசுரர்கள்ங்கிறத பார்ப்போம். அடுத்து அசுரர்களுடைய குணங்கள், அந்த குணங்கள்னால ஏற்படக்கூடிய விளைவுகள், அந்த அசுர குணத்திலிருந்து எப்படி முன்னேறலாம், அப்படி முன்னேறலைன்னா எப்படி கீழ் உலகத்திற்கு நாம செல்ல வேண்டியது இருக்கும் என்பதை பற்றியும் 19 to 24 வரைக்குமான பதங்கள்ல படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக முதல் 3 ஸ்லோகங்கள் தேவர்களுடைய குணங்களை பற்றி படிக்க போறோம். ரொம்ப முக்கியமானது இது. ஏன்னா இந்த குணம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேயா? இதுல கொஞ்சம் பெருசாக்கிக்கங்க. ஆளுக்கு 2 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. முதல்ல வாசிங்க. யாரு வாசிக்க? அருள்மொழி எல்லாரும் மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வா சம்சுதிர் ஞான யோக விவஸ்திதிஹி தானம் தம்ச சயச்ச ஸ்வாக்யாய தப அர்ஜுன். 3 ஸ்லோகம் வாசி ஒண்ணு மட்டும் வாசிச்சிருங்க மாதாஜி. இருக்கிறத ஃபுல்லா வாசிச்சிருங்க 3rd வரைக்கும். அஹிம்சா சத்யம் அக்ரோஷஸ் தியாக சாஸ்திரி அபைஷூனம் தயா பூதேவ் அலோலுப்பம் மார்த்தவம் ஹரீர் அசாபலம் தேஜ சாமஸ்ருதி சௌச்சம் அத்ரோஹ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. வெரி குட் மாதாஜி. இதே இருக்கட்டும். இப்போ பாரதங்கிறது யாருகிட்ட சொல்றாரு? அர்ஜுனன் கிட்ட. ஸ்ரீ பகவான் உவாச்ச. வாசிக்கிற எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. அபயம் சத்துவ சம்சுத்தி ஞான யோக வியவஸ்திதி தானம் தமஸ் ச யக்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தவ ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திரவைஷுனம் தயா பூதேஸ்வலோலுப்தம் மாதவம் ஹரிரசாபலம் தேஜத் சமாத்ரிதி சௌஷம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. முதல் கடவுள் சொல்றாரு அபயம். அபயம்னா என்னன்னா, பயம்னா நமக்கு தெரியும், அச்சம். மாதாஜி இன்னும் கொஞ்சம் சவுண்ட் ஜாஸ்தி பண்ணுங்க மாதாஜி. உங்க வாய்ஸ் ரொம்ப லோவா இருக்கு மாதாஜி. கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க மாதாஜி. ஓகேம்மா கிட்டதான். ஓகே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பயம்னா அச்சம் நமக்கு தெரியும் இல்லையா? கேக்குது இல்லம்மா? கேக்குது மாதாஜி. அபயம்னா பயமின்மை இல்லையா? அபயம்னா என்னது? அச்சமின்மை, பயமின்மை. சத்வ சம்சுத்தி அப்படின்னா சம்சுத்தி, சுத்தினா தெரியும், சுத்தமாக இருக்கிறது. சத்வனா இருப்பை தூய்மைப்படுத்துதல், இருப்பை நம்ம இருக்கக்கூடிய இடத்தை தூய்மைப்படுத்துதல், நம்முடைய உடலை தூய்மைப்படுத்துதல். அடுத்து ஞானம்னா ஞானம்ங்கிறது தெரியும், யோகன்னா இணைதல், வியவஸ்திதினா நிலை. இந்த மீனிங் படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆக ஞானத்தினால பகவானோடு இணையக்கூடிய நிலை. ஓகேயா? அடுத்தது தானம்னா தானம் இல்லையா? நம்ம கொடை. அடுத்து தமனா மனதை கட்டுப்படுத்துறது, கட்டுப்பாடோடு இருக்கிறது. அடுத்து சானா மற்றும்னு அர்த்தம். யஜ்ஞ யாகம். அடுத்தது யாகம் செய்யறதா யஜ்ஞம். சனா இன்னும் வேற என்ன சொல்றாருன்னா பகவான் சுவாத்தியாயன வேத இலக்கியங்களை கற்றல் அப்படிங்கிறாங்க. வேத இலக்கியங்களை படிக்கணும். தவம் இருக்கணும். ஆர்ஜவம் எளிமையா இருக்கணும். ஆர்ஜவம்னா எளிமையா இருக்கணும். அஹிம்சானா அஹிம்சைனா எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. சத்தியம் வாய்மை உண்மையா இருக்கணும். குரோதம்னா கோபம் நமக்கு தெரியும். அக்ரோதன்னா கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபத்திலிருந்து விடுபடுதல். தியாகன்னா
துறவு துறவு துறவி என்ன செய்யறாரு? எல்லாத்தையும் தியாகம் செஞ்சுட்டு தானே போறாரு இல்லையா? ஆகையினால துறவிக்கு தான் தியாகம்னு சொல்றாங்க. சாந்தி, சாந்தியா நம்ம எப்போ இருப்போம்? அமைதி. சாந்தினா அமைதி. அவை சுணம், மற்றவங்களே கிட்ட இருக்கக்கூடிய குறைபாடை பாக்குறதுல நமக்கு விருப்பம் இருக்கக்கூடாது. குற்றம் காண்பதில் விருப்பம் இன்மை. குற்றம் காண்பதில் விருப்பம் இன்மை. தயானா கருணை, இரக்கம். பூதேஷு அப்படின்னா எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் காட்டணும், அதைத்தான் சொல்றாங்க. அலோலு பத்வம் அப்படின்னா என்னன்னா, அலோலு பத்வம்னா பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. மார்தவம்னா கண்ணியமா நடந்துக்கிறோம் எல்லாருக்கிட்டையும். ஹரி, ஹரின்னா வெட்கம். நம்ம கிட்ட தப்பு செய்யறதுக்கு நம்ம வெட்கப்படணும் இல்லையா? அதைத்தான் சொல்லியிருக்கீங்க. அச்சாபலம், அச்சாபலம்னா எல்லையற்ற பலம், மன உறுதி இருக்கணும். நமக்கு நல்ல மன உறுதி இருக்கணும். தேஜன்னா வீரமா இருக்கணும், வீரம். அடுத்து சமா, சமா அப்படின்னா மன்னிக்கும் தன்மை. யாராவது நமக்கு தீங்கு செஞ்சுட்டாலும் அவங்களுக்கு பதிலுக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாது, அவங்களையும் மன்னிச்சிடணும். திருதி, தைரியமா இருக்கணும், தைரியம். சௌஷம், சௌஷம்னா தூய்மை. அடுத்து அக்ரோகன்னா பொறாமை இல்லாம, குரோதம்னா பொறாமை, அக்ரோகன்னா பொறாமை இல்லாமல் இருக்கிறது. அதிமானிதா, மதிமானிதா, மானிதானா மதிப்பு, அதிமானிதானா மதிப்பை எதிர்பார்க்காமல் இருக்கிறது. பவந்தி, இதெல்லாம் எதனுடைய குணங்கள்? சம்பதம், சம்பதம் தெய்வ. அதாவது சம்பதம்னா என்ன? குணங்கள். யாருடைய குணங்கள்? இந்த குணங்கள்லாம் இப்ப நம்ம படிக்கிறோமே, இது யாருடைய குணங்களாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருடைய குணங்களாக இருக்கும்? சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. தெய்வீக இயல்புகளில் பிறந்தவர்களுடைய குணங்கள். ஓகேயா? தெய்வீக இயல்புகளில், தெய்வீகமான சூழ்நிலையில பிறந்த குழந்தைகளுடைய ஒரு குணங்கள் இப்படி இருக்கும் அப்படின்னு பகவான் அழகா சொல்லியிருக்காரு. நம்ம இந்த குணங்கள்ல நம்ம கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த இது பாசிங்க, டிரான்ஸ்லேஷன் சொல்லிருங்க மாதாஜி. வாசிங்க யாராவது, வேற யாராவது. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் பவானி மாதாஜி வேணா படிக்கட்டும். பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. கொஞ்சம் எல்லாரும் ரெடி பண்ணுங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலைமையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்தல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த குணங்கள்லாம் யாருடைய இயல்புகள்? தெய்வீக மனிதர்களுடைய இயல்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இதுல இப்ப நமக்கு என்னென்ன இயல்புகள் இருக்கு? நம்ம குடும்பஸ்தர்கள், கிரகஸ்தர்கள், நமக்கு என்ன இருக்கு? சன்னியாசிகளுக்கு என்ன குணம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்னென்ன குணங்கள் தெய்வீகமான குணங்கள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த தெய்வீக குணங்களோடு பிறந்தவர்களை எப்படி என்ன சொல்றாங்கன்னா, அபிஜாதஸ்ய அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்க? அபிஜாதஸ்ய. அபிஜாதஸ்யங்கிற வார்த்தையினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, இப்படிப்பட்ட குழந்தைகள், தெய்வீகமான குழந்தைகள் யாருக்கு பிறப்பாங்கன்னா, தெய்வீகமான குணங்களையுடைய பெற்றோர்களுக்கு பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக பொதுவா ஒரு இது சொல்றாங்க. இந்த அதாவது கல்யாணம் நடந்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, கர்ப்பதான சம்ஸ்காரம் அப்படின்னு ஒரு சம்ஸ்காரம் மேற்கொள்ளணும்னு சொல்றாங்க. சாதாரணமாக நமக்கு பிராமணர்கள் வேணா செய்வாங்களோ இருக்கோ. இந்த இதை கீதை படிச்ச பிறகுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள பலருக்கு தெரியுமா இருக்கும். நம்மளால அதுக்குரிய நல்ல நேரம் அப்படிதான் பார்ப்போம். அதாவது
கல்யாணம் முடிஞ்ச உடனே கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமா இருக்கணும். நல்ல பகவான் அப்படின்னு சாமியெல்லாம் கும்பிட்டு அவங்களுக்கு தேவையான பால் பழம் எல்லாமே கொடுப்போம் இல்லையா. என்ன சொல்றாருன்னா இங்க நம்முடைய பிரபுபாதா அந்த பொதுவா வந்து இந்த மேரேஜுக்கு அப்புறம் இந்த கணவன் மனைவி மாறு 2 பேருமே இந்த கூடுறது அவங்க வந்து தெய்வீகமான உணர்வுல வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து கூடணும். அப்பதான் தெய்வீகமான குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லாம அந்த கிருஷ்ண உணர்வு இல்லை, தெய்வீக உணர்வு இல்லைன்னா பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அவ்வளவு நல்ல ஒரு குழந்தைகளாக இருக்க மாட்டாங்க. நாய் பூனை மாதிரிதான் எடுப்பாங்க அப்படிங்கிறப்பல நம்முடைய பிரபுபாதா அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாரு. ஆகவே பொதுவாக கிரகஸ்தர்கள் வந்து முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது இந்த கர்ப்பதான சமஸ்காரம். நீங்க காலையில நம்ம ஆரத்திக்கு வருவீங்களேன்னு நினைக்கிறேன். நீங்க பெரும்பாலோர் வருவீங்க, சிலர் வராம இருப்பீங்க. கட்டாயம் வாங்க. அதுல ஐஸ்வர்யா மாதாஜி அவங்க கணவர் 2 பேருமே ரொம்ப கிருஷ்ண உணர்வு உடையவங்க. அவங்க குழந்தை ஒரு பையன், சின்ன வயசுல இருந்து அந்த ஆசிரமத்துல அங்க நம்மளுடைய கோயில்ல வளர்றான். அந்த பையன் இப்பவே நரசிம்ம அந்த பாடல், துளசி எல்லாமே அழகா சொல்றான். அந்த ஆரத்திக்கு கட்டாயம் வந்து அவரே பாடுறாரு. அவரை பாக்குறப்ப அவ்வளவு தெய்வீகமா இருக்கு. ஆக அப்படிப்பட்ட ஒரு குழந்தை கிடைக்கணும்னா ஐஸ்வர்யா மாதாஜி அவங்க கணவன் மாதிரி கிருஷ்ண உணர்வுல இருந்தால் அப்படிப்பட்ட குழந்தைகள் பிறப்பாங்க அப்படின்னு பிரபுபாதா அழகா சொல்லியிருக்காரு. அடுத்து நமக்கு நீங்க ஏற்கனவே நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா முக்கியமா அந்த குணம்லாம் நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதான் மறுபடியும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சமுதாயத்தினுடைய 4 பிரிவுகளை பற்றி படிச்சிருக்கீங்க. லெவல் 1ல நீங்க படிச்சீங்களா இல்லையா? கர்மயோகத்திலேயே படிச்சிருப்பீங்க 4 பிரிவுகள். என்னென்ன பிரிவுகள் யாராவது சொல்ல முடியுமா? சத்திரியர் சூத்திரியர் மத்த சொல்லுங்க. சத்திரியர் சூத்திரியர் பிராமணர் வைசியர். வெரி குட் வெரி குட். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் 4 பிரிவுகள் இல்லையா? இது வந்து வர்ண பிரிவுகள். வர்ண பிரிவு எதை அடிப்படையாக கொண்டது? அவரவர்களுடைய குணத்தையோ தொழிலையும் அடிப்படையாக வச்சு இந்த வர்ண தர்மம் அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜாதி பிரிவுகள்லாம் அப்ப கிடையாது. பகவான் வந்து இந்த குணத்தை அடிப்படையா வச்சு அவங்களுடைய தொழிலை அடிப்படையா வச்சுதான் இந்த 4 வர்ணங்களை பிரிச்சாரு. இது வந்து சமுதாயத்துல இருக்கக்கூடிய பிரிவு. அடுத்து ஆசிரம பிரிவுகள் என்ன? ஆசிரம பிரிவுனா நம்ம ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் 4 விதமான பிரிவுகள் இருக்கு. என்ன பிரிவுகள் படிச்சீங்க? யாராவது சொல்ல முடியுமா? அகிம்சையா இருக்கிறது, நான்வெஜ் உண்ணாம இருக்கிறது, தீய பழக்க வழக்கங்களுக்கு போகாம இருக்கிறது. அது ஒழுக்க நெறி கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகள்லாம் பின்பற்றணும்னா நம்ம வாழ்க்கையில வந்து முதல் 25 வருடங்கள். கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குது. முதல் 25 வருடங்கள் என்ன செய்யறாங்க? பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழணும். கிரகஸ்தமா மாறுறதுக்கு முன்னாடி 25 வருடங்கள் என்னவா இருக்கணும்? பிரம்மச்சாரியா. அதுதான் அந்த காலத்துல எங்க அனுப்புவாங்க? அந்த மாணவ பருவம்னு சொல்றோமா இல்லையா? படிக்கக்கூடிய பருவம். அந்த படிக்கக்கூடிய பருவத்துல மாதாஜி சொன்னாங்கல்ல, அந்த ஒழுக்க நெறி கோட்பாடெல்லாம் பின்பற்றுவாங்க. ரொம்ப ஒழுக்கத்தை படிப்பாங்க, ஆன்மீக விஷயங்களை அறிஞ்சுக்கிடுவாங்க. அதே நேரத்துல குருகுலம் போனா கிடைச்சிடும் மாதாஜி. நம்ம குருகுலத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்கல்ல, அப்பவே எல்லாமே இது கிடைச்சிருது. இப்போ நம்மளுடைய ஒரு கோயில்ல வந்து நம்ம மேங்களூர் இஸ்கான் கோயில்ல வந்து குருகுலமும் ஆரம்பிக்கப்படுறாங்க. எல்லா பகவத்கீதை இதுவும் ஆரம்பிக்கப்படுறாங்க. எல்லாமே ஆரம்பிக்கப்படுறாங்க. நம்ம பேரனோ பேத்தியோ குழந்தைகளையோ அனுப்பலாம். இந்த காலத்துல நிறைய இல்லை, சில இடங்கள்ல இருக்கு மாதாஜி. அந்த காலத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அரசர்னாலும் சரி, பிராமணர்கள்னாலும் சரி, ஒன்னா போய் ஒரே இடத்துல படிக்கிறப்போ அவங்க வந்து மிங்கிள் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? நீங்க நம்ம முதல் அத்தியாயத்திலேயே படிச்சோம். துருபதர் யாரு? துரோணர் 2 பேரும் ஒரே ஆசிரமத்துலதான் படிச்சாங்க இல்லையா? அந்த கதையெல்லாம் படிச்சீங்களா இல்லையா? முதல் அத்தியாயத்துல லெவல் 1லயே சொல்லியிருப்பாங்க மாதாஜி.
துருபதன் வந்து நம்ம பாண்டவர் பக்கம் இருந்தாரு. துரோணர் வந்து யார் பக்கம் இருந்தாங்க? யார் பக்கம் போர் செஞ்சாரு துரோணர்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துரியோதனன் பக்கம். துரியோதனன் பக்கம் இல்லையா? துருபதனுடைய மகன் வந்து யாரு? திருஷ்டத்யும்னன். திருஷ்டத்யும்னனுக்கு அவர் வந்து போதித்த ஒரு வில்வித்தை எல்லாம் வந்து துரோணர் தான். ஆனா இவரு நம்ம யாரு துருபதனும் துரோணரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க குருகுலத்துல இருக்கிறப்போ. ஆனா இந்த கதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ராஜாவா போன பிறகு ஒரு அரசு ஒரு சைடு ஒரு பகுதி அவனுக்கு குடுக்குறேன்னு சொல்லி குருகுலத்துல சொல்லியிருப்பாரு அவரு. அந்த கதைதான். ஆமா ஆமா மாதாஜி. ஆனா இவர் வந்து துரோணர் வந்து ரொம்ப ஏழ்மையா இருக்கிறப்போ இவர் அரசு கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, தன்னுடைய மகனுக்கு பாலுக்காகவாது ஒரு பசு வாங்குறதுக்காக அவங்க மனைவி அனுப்பி வச்சிருப்பாங்க. ஆனா அவர் அதையும் கொடுக்காம அனுப்பிடுவாரு. ஆனா அடுத்து வந்து அவருடைய மகனை வந்து இவர் பெற்று வளர்த்தது எதுக்குன்னா திருஷ்டத்யும்னனை துரோணரை கொல்றதுக்காக தான். அப்படி தெரிஞ்சு கூட துரோணர் அவருக்கு வில்வித்தை எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. பிராமணர்கள் அவ்வளவு பிராட் மைண்டட். ஓகேயா? ஆக இது வந்து பிராமணர். இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? நம்மளுடைய ஒரு ஆசிரம தர்மம். முதல் 25 வருடங்கள் பிரம்மச்சாரிங்கிறப்போ ரொம்ப கட்டுப்பாட்டோடு ஒழுக்க நெறி கோட்பாடுகள் எல்லாம் மாத்த சொன்னாங்கல்ல, அதையெல்லாம் பெற்று தூய்மையா இருக்கணும். தனிமையில இருப்பாங்க. தனிமையில குருவோட தான் இருப்பாங்க. நல்ல ஆன்மீக குருவோட இருப்பாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா கேட்பாங்க. கேட்டு வந்து அதைப்படி வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆக எப்படி துருபதனும் துரோணரும் ஒரே குருகுலத்துல படிச்சாங்களோ அது மாதிரி வேற யாரு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எங்க படிச்சாரு? கிருஷ்ணர் பலராமர் எல்லாம் ஆசிரமத்துல போய் கிருஷ்ணரும் ஒன்னாதான் மத்தாச்சு படிச்சாங்க. சுதாமாவும் கிருஷ்ணரும். வெரி குட் வெரி குட். சாந்தீப முனி ஆசிரமத்துல போய் சுதாமா குசேலர்னு சொல்றோம்ல, சுதாமாவோ கிருஷ்ணா பலராமர் எல்லாரும் ஒன்னாதான் படிச்சாங்க இல்லையா? ஆக அரசரா இருந்தாலும் சரி, பிராமணரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கிரகஸ்தரா இருந்தாலும் சரி, ஒரே ஆசிரமத்துல ஒன்னா கூடி படிச்சாங்க. ஆக அந்த காலத்துல பிரம்மச்சாரிய ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. இப்ப வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. 25 வயசு வரைக்கும் அவங்க சுய கட்டுப்பாட்டோடு இருப்பாங்களாங்கிறது ரொம்ப சிரமமான. நம்ம பிள்ளைகளை அவ்வளவு கண்டிப்பாக நம்ம கேர்ஃபுல்லா கவனிக்க வேண்டியது இருக்கு இந்த காலத்துல. அடுத்து 25 to 50 வரைக்கும் கிரகஸ்தர். ஆக பிரம்மச்சாரியா இருந்தாலும் சரி, அவரை மாதிரியே வந்து கிரகஸ்தனும் கட்டுப்பாடாக இருக்கணும். எப்படி கட்டுப்பாடாக இருக்கணும்? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறாப்புல இருக்கணும். வேற பெண்களோடு மாத்தாடி சொன்னாங்கல்ல அந்த ஒழுக்க நெறி கோட்பாடுகளை பிறரை வந்து விரும்பக்கூடாது. ரொம்ப வந்து தன்னுடைய மனைவியோடு தான் உறவு கொண்டு பிள்ளைகளை பெற்று பிள்ளைகளை வந்து நல்ல முறையில வளர்க்க வேண்டியது அவனுடைய ஒரு கடமை இல்லையா? அடுத்து கிரகஸ்தன் வேற என்ன செய்யணும்? யாகம் செய்யணும்னு சொல்றாங்க. யாகம் வந்து என்ன யாகம் வந்து இந்த காலத்திலயும் செய்யறாங்க. அந்த யாகம் அக்னி கோத்திரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய ஒரு யாகம் வந்து அக்னி கோத்திரம். இன்னும் நிறைய நம்ம வீடுகள்ல இது லட்சுமி பூஜை அப்புறம் கணபதி பூஜை எல்லாம் செய்யத்தான் செய்யறோம். அதாவது அதனால நம்ம மனசும் தூய்மை அடையும், சூழ்நிலையும் தூய்மை அடையுங்கிறதுக்காக இந்த அக்னி கோத்திரங்கிறது காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யப்படக்கூடியது. இது வந்து ரொம்ப தூய்மையானது. இது யாருடைய கடமை? நம்ம இவரு கிரகஸ்தனுடைய கடமை. இந்த யாகம் செஞ்சு தானம் கொடுக்கணும். யாருக்கெல்லாம் தானம் கொடுக்கணும்? இந்த சன்னியாசிகளுக்கு, வேற யாருக்கு? வனப்பிரசத்துல இருக்கிறவங்களுக்கு, ஏழைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் தானம் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? கிரகஸ்தனுடைய கடமை. ஆக 25 இருந்து 50 வரைக்கும் கிரகஸ்தன். ஆகவே அவனுக்கு தானம் கொடுக்கறது, யாகம் பண்றது, சுய கட்டுப்பாடு, இப்ப நம்ம படிச்சோம்ல அதெல்லாம் ரொம்ப எளிமை, தூய்மை, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றாங்க. அடுத்து இந்த பிரம்மச்சாரி வாழ்க்கையில வேதங்களை கற்கிறது, தனிமையா வாழ்றது எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி 3வது ஸ்டேஜ் என்னன்னா சன்னியாசி. இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. நான் சொன்னா இந்த குணங்களை வந்து பொறுத்தி பேசுறதுக்காக சொல்றேன். சன்னியாசிங்கிறது
என்ன செய்யறாங்க? பௌதிகத்தை எல்லாம் துறந்து தானே, தியாகம் பண்ணிட்டு தானே காட்டுக்கு போறாங்க இல்லையா சன்னியாசி. அப்போ அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யறது யாருடைய கடமை? கிரகஸ்தன் தானே பணம் சம்பாதிக்கிறான் இல்லையா? என்னமா? அப்போ கிரகஸ்தன் தான் சன்னியாசிக்கு உதவணும், பிராமணர்களுக்கு உதவணும். பிராமணர்கள் என்ன செய்வாங்க? வேதங்கள் படிப்பாங்க, வேதங்கள் ஓதுவாங்க, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, குருகுலம் நடத்துவாங்க. நிறைய இடங்கள்ல பிராமணர்கள் நடத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி தானம் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? கிரகஸ்தனுடைய கடமை. தூய்மையா இருக்கணும், சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். ஆக சன்னியாசிகள் என்ன செய்யணும்? சன்னியாசிகள் தான் ஆன்மீக குரு அளவுக்கு உயர்ந்து தங்களை தூய்மைப்படுத்திக்கிட்டு வேதங்களை கற்றுக்கொண்டு தவம் செஞ்சு, பகவானை நினைச்சு தவம் செஞ்சு எளிமையான வாழ்க்கை வாழணும். எந்த உயிருக்கும் அவங்க தீங்கு செய்ய மாட்டாங்க. அகிம்சைன்னா என்ன? அகிம்சைங்கிறது எல்லாருக்கும் உரியதுதான். அது கிரகஸ்தனா இருந்தாலும் சரி, பிரம்மச்சாரியா இருந்தாலும் சரி, வேற யாரு. அதுக்குதான் புலால் உண்ணாமை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மற்ற உயிரினங்கள் அது மட்டும் இல்லாம மிருகங்களை தான் கொல்லக்கூடாது அப்படிங்கிறோம். அது மட்டும் அகிம்சை கிடையாது. நம்ம சாதாரண நம்ம பழகக்கூடிய எல்லா ஜனங்கள்கிட்டையும் நம்ம உடல் மனம் வாக்குனால எந்த துன்பத்தையும் கொடுக்காத ஒரு நிலைமை தான் அகிம்சைங்கிறது. வாய்மை ரொம்ப முக்கியம். வாய்மை எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும், பகவானுக்கு உண்மையா இருக்கணும், உண்மை பேசணும். இந்த வாய்மை ஸ்பெஷலி யாருக்கு முக்கியமானதுன்னா, இந்த அதாவது நம்ம பார்த்தோம்ல, பிராமணர், சத்திரியர், அடுத்து என்ன பார்த்தோம்? வைசியர். வைசியர்கள் யாரு? வைசியர்கள் விவசாயம் செய்யறவங்க, பசுக்களை பாதுகாக்கிறவங்க. அடுத்து வேற யாரு? வியாபாரிகள். அப்ப வியாபாரிகள் உண்மையா இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இருக்கணும் மாதாஜி. வியாபாரிகள் உண்மையா இல்லைன்னா இப்ப நடக்குது இல்ல, அது அப்படியே குடியானவன் கிட்ட போய் வாங்கிட்டு அப்படியே பதுக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப விலை ஏத்தி ஒண்ணுமே இல்லைன்னு போன பிறகு விலையை ஏத்தி கொடுப்பா இல்லையா? அதெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பவோ தூய்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். புரியுதா? அடுத்து கோபத்துல இருந்து விடுபடணும். எல்லாரும் அது கிரகஸ்தனா இருந்தாலும் கோபம்னா அவனையும் கெடுக்கும், அவன் குடும்பத்தையும் கெடுக்கும். அதனால கோபமே கூடுமான வரைக்கும், கோபத்தினால என்ன நன்மை வருது? சினம் தவிர்த்தல் அப்படிம்பாங்க பெரியவங்க. அதெல்லாம் தவிர்க்கணும். துறவு சன்னியாசி மேற்கொள்வாரு. சாந்தி எப்பவோ அமைதியா இருப்போம். யாரையும் குற்றம் காண்பது கூடாது, அதுல விருப்பமே இருக்கக்கூடாது. மற்றவங்கள, அதாவது தன் முதுகை பாரு பிறர் முதுகை பார்க்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. மற்றவங்கள குற்றம் கண்டு நம்ம என்ன செய்ய போறோம்? நம்ம கிட்ட என்ன குற்றம் இருக்கு, என்ன குறை இருக்குன்னு நம்ம ஆத்ம சோதனை செய்யணும். அப்பதான் நாம பௌதிகத்திலையும் முன்னேற முடியும், ஆன்மீகத்திலையும் முன்னேற முடியும். ஓகேயா? அடுத்து எல்லா உயிர்களின் மீதும் கருணை கொள்ளணும். கருணைன்னா என்ன? இறக்கம். ஏன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நம்ம மாதிரிதான் எல்லா உயிர்கள்லையும் ஆத்மா இருக்கு இல்லையா? ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்காரு. ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மா தானே எறும்பு எல்லாத்துலயும் இருக்கு. ஆகையினால பிரம்மா வரைக்கும். ஆகையினால யாருக்கும் எந்த துன்பமே கொடுக்காம ரொம்ப இரக்கமா கருணையா நடந்துக்கிறணும். அடுத்து பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஆசை இருக்கலாம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பொருள்களை அடையிறதுக்கு ஆசை. அதை அதோடு நம்ம திருப்தியா இருக்கணும். புரியுதா? இப்ப ஒரு பொருள் வேணும்னு நம்ம நினைக்கிறோம், ஒரு புடவையே வேணும்னு நினைக்கிறோம், அது வாங்கிட்டோம், அதோட திருப்தியா இந்த தீபாவளியை கொண்டாடலாம். இதுக்கு மேல நம்ம ஃப்ரெண்டு நல்ல ஒரு பட்டு புடவை அல்லது ரொம்ப அதிகமான விலையில வாங்கியிருக்காங்கன்னா அது மாதிரி நான் வாங்கணும் அப்படின்னு நான் வீட்டுல பிடிவாதமா இருந்தா அது பேராசை தானே. ஏன்னா வீட்டினுடைய சூழ்நிலையை கவனிக்கணும். ஆக நம்முடைய தகுதிக்கு தகுந்த ஆசை வேணும், ஆசை இல்லாம இருக்க முடியாது. புத்தர் ஆசையை ஒழின்னு சொன்னாரு, ஆனா ஆசை இல்லாம இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பெறணும். ஆக ஆசை சீரமைப்புன்னு சொல்றாங்க. அதை எப்படி சீரமைக்கிறது? நமக்கு என்ன தேவையோ அதுக்குதான் ஆசைப்படணும். அதை பெற்று விட்டோமா அதோட திருப்தியா இருக்கணும். அடுத்து கண்ணியமா எல்லார்கிட்டையும் நடந்துக்கிறணும்.
வெட்கம்னா என்னன்னா, நம்ம மற்றவங்களுக்கு தீங்கு செய்யவோ தப்பா பேசவோ பேசுறதுக்கு அஞ்சோடும். அதுதான் வெட்கம்ங்கிறது. வெட்கம்னா பொதுவா பெண்களுக்கு உரிய முக்கியமான குணம் வெட்கம். வெட்கம்னா என்ன? மற்றவங்க ஆண்கள் முன்னாடி போய் நிக்க செய்ய அதெல்லாம் வெட்கம்தான். ரொம்ப ஒரு ஒரு அடக்கமா நடந்துக்கிறது. அதான் சொல்றாங்க. இந்த மன உறுதிய வீரமும் யாருக்கு வேணும்னா ரொம்ப முக்கியமா சத்திரியருக்கு வேணும். சத்திரியர் யாரு? நமக்கு தெரியும். சத்திரியர்கள் தான் நம்ம எல்லை பகுதியில இருக்கக்கூடிய வீரர்கள். அந்த வீரர்களுக்கு மன உறுதியும் வீரமும் இல்லைன்னா நம்முடைய நமக்கு எதிராக நாட்டுக்கு எதிராக வரக்கூடிய பயங்கரவாதிகள் மற்ற நாட்டிலிருந்து படையெடுப்பு அவங்க அவங்களுடைய அவங்க செய்யக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் எவ்வளவு மன உறுதியோடு வீரத்தோடு அவங்க தைரியமா அந்த மூணும் ரொம்ப முக்கியமானது சத்திரியர்களுக்கு. அவங்க அதை எதிர்கொள்றாங்க. ஆக யார் யாருக்கு எந்த குணம் ரொம்ப முக்கியங்கிறத நம்ம இதுல படிச்சுக்கிறோம். மன்னிக்கும் தன்மை எல்லாருக்கும் வேணும். தைரியம் வேணும். அது யாரா இருந்தாலும், சத்திரியனா இருந்தாலும் சரி, கிரகஸ்தனா இருந்தாலும் சரி, வரக்கூடிய துன்பங்களை தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வேணும். அடுத்து தூய்மை வேணும். தூய்மைன்னா என்ன? நம்ம எப்பவும் நாமும் அக தூய்மை புற தூய்மைன்னு படிக்கிறோம் இல்லையா? நம்முடைய எப்படி புற தூய்மை உடம்ப தூய்மையா வச்சுக்கிறோமோ அதே போல மனசையும் என்னது மன களங்கங்கள் பௌதிக களங்கங்கள்ல இருந்து நம்ம விடுவித்து தூய்மையாக வைக்க வேண்டும். பொறாமையின்மை, யார் மேலேயும் பொறாமை கூடாது. பொறாமைன்னா என்ன? நம்ம ஏற்கனவே பொறாமையை பற்றி படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது இப்ப நம்ம கிட்ட நமக்கு பக்கத்து வீட்டுல அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பொருள் நம்ம கிட்ட இருக்கிறதோட நம்ம திருப்தியா இருக்கணும். அப்படி இல்லாத ஒன்றை பற்றி நம்ம நினைச்சு ஏக்க அடைஞ்சு அது இல்லையே இல்லையேன்ட்டு அப்போ அது நம்ம கேட்கலாம், நீ எப்படி இவ்வளவு செல்வம் சேர்த்த? அப்போ அதே மாதிரி எப்படி இந்த உயர்ந்த பதவிக்கு வந்தீங்க? நம்ம 2 பேரும் ஒன்னாதானே படிச்சோம், நம்ம எப்படி வர்றது அப்படிங்கிறத கேட்டு நாமும் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லாம நான் 2 பேரும் ஒன்னா படிச்சோம், அவன் அவ்வளவு பணக்காரனா இருக்கா, உயர்ந்த பதவியில இருக்கா அப்படின்னு அவன் மேல பொறாமைப்பட்டு அவனுக்கு கஷ்டங்கள்லாம் கொடுக்கறது ரொம்ப மோசமான ஒரு செயல். அதனால அந்த பொறாமை குணம், காமமும் பொறாமையும் ரொம்ப மோசமான குணம்னு சொல்றாங்க. அடுத்து மரியாதையை எதிர்பார்த்தல் கூடாது யாருகிட்டையும். இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம்னா நம்ம அவங்க தகுதிக்கு தகுந்தபடி நம்மளை வரவேற்று உபசரிப்பாங்க. கல்யாண வீடுகளுக்கு போனா சில நேரங்கள்ல அவங்க நம்மளை இன்வைட் பண்ணவங்க பார்க்காம கூட இருக்கலாம். அப்ப போய் இந்த பாருங்க, ஏன்னா அவ்வளவு பத்திரிகை கொடுத்து வரவேற்றாங்க, வாங்கன்னு சொன்னாங்க, இப்ப என்னன்னு கூட கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சில நேரங்கள் அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. எந்த மரியாதையும் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். நம்ம கடமை, அவங்க சொன்னாங்க நம்ம போயிருக்கோம், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க மரியாதை செய்யணுங்கிறத நம்ம நினைக்க வேண்டாம். ஆக இப்படிப்பட்ட குணங்கள் எல்லாமே தெய்வீகமான குணங்கள். நீங்க வீட்லயே போய் இதை பற்றி சிந்திக்கணும். நம்ம கிட்ட என்ன குணம் இருக்கு, நம்ம எந்த இல்லாத குணம் என்ன? அநேகமா நம்ம பகவத்கீதை பாகவதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம், ஆன்மீகத்தை பற்றி கேட்டுட்டு இருக்கோம் நம்ம குருமார்கள்கிட்ட இருந்து. மோஸ்ட்லி இதுல எல்லாமே இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். சில குணங்கள் நம்ம கிட்டே இருக்கு. இல்லாத குணங்களை நாம் வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு உறுதி நமக்கு வரணும். உறுதி எடுத்துக்கிறோமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எடுப்போமா மாதாஜி? எடுக்கலாம். எல்லாரும் சொல்ல மாட்டேங்கிறேன் மாதாஜி. எல்லாரும் உறுதியோட தான் இருக்கு. ஓகே மாதாஜி, வெரி குட். அதுதான் நம்ம இந்த தெய்வீக இயல்புகளை பற்றி படிச்சதுனால வரக்கூடிய ஒரு பயன்கள். ஆகவே நம்ம எல்லாரும் தெய்வீக இயல்பை அடையணுமா, அசுர இயல்பை அடையணுமா? தெய்வீக இயல்பை அடையணும். அடுத்து அதனாலதான் பகவான் அந்த 3 ஸ்லோகங்களை முதல்ல பகவான் சொல்லிட்டாரு. இப்ப நமக்கு எல்லாம் இது தேவைங்கிறதுனால. அடுத்தபடியாக நம்ம என்ன பாக்குறோம்னா, இது பகவான் அர்ஜுனனுக்கு சொல்றப்போ, அர்ஜுனா நீ பயப்படாத, உங்ககிட்ட எல்லா தெய்வீக குணமும் இருக்கு, நீ தெய்வீகமானவன் தான் அப்படின்னு சொல்லிடுவாரு. நிஜமாவே அர்ஜுனன் தெய்வீகமானவன் தான். நீங்க முதல் அத்தியாயத்திலேயே பகவத்கீதையில பார்த்திருப்பீங்க, அர்ஜுனன் இவங்களையெல்லாம் கொல்லவா, நான் கொல்ல மாட்டேன்
எனக்கு இது பதவி வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்வார் இல்லையா, அது அவருடைய குணங்கள் தான், தெய்வீக குணம் தான். சரி, அடுத்த 4வது யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. காந்திமதி மாதாஜி வாசிங்க மாதாஜி. காந்திமதி வாசிக்கிறேங்க மாதாஜி எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கொடுங்க. காந்திமதி மாதாஜி இப்ப வாசிக்கட்டும். அடுத்த பொருளுரை இன்னொருத்தவங்க வாசிக்க. சரியா? ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்போ அபிலாஷ்ச குரோத பாருஷ்யம் ஏவச்ச அஞ்ஞானம் ஜாபி ஜாதஸ்ய பார்த்த சம்பதம் ஆசுரிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆசுரிம். ஹரே கிருஷ்ணா. கீதா சொல்லுங்க. நீங்க டிரான்ஸ்லேஷன் வாசிங்க மாதாஜி. கீதா மாதாஜி. சரி, ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. பிருந்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். வெரி குட். பாருங்க, இந்த குணம் எல்லாம் நம்ம கிட்ட இருக்காது இல்லைன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தா அதை நீக்கிடுவோம். அசுர குணங்கள் உடையவங்களுக்கு என்ன குணம்? சம்பதம் ஆசுரிம் கடைசியில் இருக்கு. பார்த்த சம்பதம் ஆசுரிம். பார்த்தா பிரிதாவின் மைந்தனே, இந்த அசுரர்களுடைய இயல்புகள் என்ன தெரியுமா? தம்போனா தற்பெருமை. சிலர் இருக்காங்க, நான் அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன், நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறது. என்ன, தெருவில் நடக்கிறப்ப கூட ரொம்ப அகந்தையா ரொம்ப கர்வமா போவாங்க. அகந்தை. தம்பன தற்பெருமை. தர்பனா அகந்தையா போறது, ஈகோ. அடுத்து வேற என்ன? குரோதம்னா என்னது? குரோதம்னா என்னது? நம்ம பார்த்தோம், கோபம் இல்லையா? காம குரோதம். காமம்னா ஆசை, குரோதம்னா கோபம். அடுத்து பாருஷ்யம்னா ஏன் சொல்றேன்னா, நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா உங்களுக்கு மனசுல இருக்கும். பாருஷ்யம்னா என்னன்னா வீண் அபிமானம். பாருஷ்யம் மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிருங்க மாதாஜி, பேசுறப்ப மட்டும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாருஷ்யம்னா என்னது? கொடூரமா நடந்துக்கிறது, கொடூரம். பாருஷ்யம்னா கொடூரம். அடுத்து அஞ்ஞானம்னா அறியாமை. என்னது? அறியாமைக்கு என்ன இருக்குங்க? ஞானம், அஞ்ஞானம். ஞானத்துக்கு எதிர்மறைதான் அஞ்ஞானம். அடுத்தது வேற என்ன குணங்கள்லாம் இருக்கு இவங்க கிட்ட? அஞ்ஞானம் இருக்கு. அபிஜாதஸ்யனா பிறந்தவன். எந்த குணத்துல பிறந்தவன்? சம்பதம் ஆசுரேன். அசுர குணத்தில் பிறந்தவனுடைய குணங்கள்லாம் இதெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்னெல்லாம்? தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை. எத்தனை குணங்கள்? 6, 7 குணங்கள் முக்கியமா. இதையெல்லாம் அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும். புரியுதா மாதாஜி? இப்போ தம்போ தர்போ அதெல்லாம் நீங்க அத ஒவ்வொன்னுடைய பொருளையும் நீங்க பதவுரைன்னு சொல்லுவோமோ, அதை படிச்சா இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து போமா. ஹரே கிருஷ்ணா. மூர்த்தி பிரபுஜி ஸ்லோகம் வாசிங்க. குமுதா ரவி மாதாஜி டிரான்ஸ்லேஷன் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி 5th ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. நல்லா பேசுறீங்க, வாசிங்க பிரபு. ரவி மாதாஜி, லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி, லதா சந்திரன் மாதாஜி வாசிங்க. படிக்காதவங்க வாசிங்க. முக்கியமா உங்களை எல்லாம் படிக்க வைக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. வாசிங்க. ஸ்லோகம் வாசிக்கிட்டோம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி வாசிங்க. வாசிக்கிறேன். பதம் 16 இல்லையா? தைவி சம்பத் விமோஷாய நிபந்தாய சுயிகமதா மாசூசி சம்மதம்
दैवम् अभिजातो சி अचि பாண்டவ. पाण्डव மாதாஜி நம்ம லெவல் 2 படிக்கிறோம். கொஞ்சம் வந்து நீங்க இது ஸ்லோகங்கள்லாம் சொல்லி தர்றாங்க நம்ம இதுல, அதுலயே கொஞ்சம் கலந்துக்கிறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வாசிங்க குணங்கள், தெய்வீக குணங்கள் என்ன ஆகும்? वासितुम् அடுத்து வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா. வெரி குட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தைவி சம்பத் விமோச்சாய விமந்தானசுவி மதா மாசுச்ச சம்பந்தம் தெய்வம் அபிஜாதோ அசி பாண்டவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜிய. பிரபுஜி பிரதாசிக்கல. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த தெய்வீக குணங்கள் நம்ம பார்த்தோம்ல, எத்தனை குணங்கள்னு எண்ணி சொல்லணும் எனக்கு கடைசியில. அது எல்லாம் வந்து நமக்கு முக்தியை கொடுக்கும். இந்த உலகத்துல நம்மள பந்தப்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க. பந்தப்படுத்தாது. நம்ம பந்தப்படுத்தாம ஆன்மீக உலகத்துக்கு போகணும்னா முக்தி அடையணும்னா அந்த தெய்வீக குணங்கள்லாம் இருக்கணும். ஆனா அசுர குணங்கள் நம்ம பார்த்தோம்ல, தம்பம் தர்பம் இதெல்லாம் பார்த்தோம்ல, தற்பெருமை அகந்தை இதெல்லாம் வந்து அசுர குணங்கள்ல அந்த பௌதிகத்துல பந்தப்படுத்தும். அதனால அர்ஜுனா நீ கவலைப்படாத, உங்ககிட்ட தெய்வீக குணம் தான் இருக்கு, அசுர குணம் இல்லை அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது அடுத்தது யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. லதா சந்திரன் மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? லதா சந்திரன் மாதாஜி வாசிங்கன்னு சொல்லுங்க மாதாஜி. வாசிங்கன்னு சொல்லுங்க. எல்லாரும் பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடம் இருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாருங்க, துவௌ பூத சர்கௌ லோகேஷ்மின் தைவ அசுர ஏவச்ச என்ன அர்த்தம்னா, இந்த படைக்கப்பட்ட இந்த உயர்வாளிகள் இந்த உலகத்துல 2 விதமா இருக்காங்க. நான் சொல்றேன் கேளுங்க. தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் அப்படின்னு 2 வகையான மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. அப்போ அந்த தெய்வீகமான விஸ்தரச தெய்வீகமானவர்கள் பற்றி விவரமாக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ப்பா. இப்ப அசுரத்தனமான யார என்னிடமிருந்து ஸ்ரூனு கேட்பாயாக. அசுரத்தனமானவர்களை பற்றி நான் சொல்றேன், இப்ப கேட்டுக்கோ அப்படிங்கிறாரு. நம்ம முதல் 3 ஸ்லோகத்துல நான் தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே விவரமா சொல்லிட்டேன். இப்ப அசுரர்களுடைய குணங்களை பற்றி சொல்றேன், நீ கேளுப்பா அப்படின்னு யாருக்கு சொல்றாரு? அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, நமக்கு அர்ஜுனன் மூலமாக நமக்கு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிக்கிறவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரவருத்திம் ச நிவృத்திம் ச ஜனான விதுர் அசுராக நசௌசம் நாபிசாரோ ந சத்யம் தோஷு வித்யதே. அசுரத்தன்மை. அடுத்தது யாராவது வாசிக்கட்டு மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்லா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ரமேஷ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. மதனா மாதாஜி நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி, டைம் போகுது. நீங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்று அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி எங்களுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, லெவல் 2ல எல்லாரையும் கொஞ்சம் படிக்க வைங்க அப்படிங்கிறாங்க. இப்ப படிச்சாதான் மாதாஜி. ஆக்சுவலா எல்லாருமே படிப்பாங்க மாதாஜி, அதனால நீங்க கவலைப்பட வேணாம், எல்லாருமே படிப்பாங்க. ரமேஷ் பிரபுஜி ஆக்சுவலா வெளியே எங்கேயோ இருக்காங்க. இங்க 3 PM பொறுத்த வரைக்கும் எல்லாருமே படிப்பாங்க. நாங்க எப்படின்னா அந்த ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷன் சேர்த்தே படிப்பாங்க. அப்படியே பிராக்டிஸ் பண்ணனால இப்ப நீங்க வந்து ஸ்லோகம் ஒருத்தர் படிக்கணும், டிரான்ஸ்லேஷன் ஒருத்தர் படிக்கணும்ன்றனால தான் இந்த கேப் வருது.
இது ரெண்டும் சேர்ந்தே படிப்பாங்க. இது நானே எல்லாருமே படிப்பாங்க மாதாஜி. கேப் வேணுங்கிறதுக்காக சொல்லல அதான் மாதாஜி. எல்லாருமே படிப்பாங்க. அதான் சொல்றேனே 20 பேர் வராங்கன்னா 20 பேருமே படிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்ப இனி எனக்கு அப்படி படிச்சு காட்டுங்க, நான் சந்தோஷப்படுவேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரவருத்திம் ச நிவృத்திம் ச. பிரவருத்திம்னா முறையான செயல், நிவృத்திம்னா முறையற்ற செயல். புரியுதா? இந்த அசுரத்தன்மை உடையவங்க முறையற்ற செயலை தான் செய்வாங்க. முறையான செயல் அவங்களுக்கு என்னென்ன, பிரவருத்திம்னா என்னன்னே தெரியாது, என்ன செய்யணுங்கிறது தெரியாது, என்ன செய்யக்கூடாதுங்கிறது தெரியாது. பிரவருத்திம்னா என்ன செய்யணுங்கிறது, நிவృத்திம்னா என்ன செய்யக்கூடாது என்பது. ஆக இது எல்லாம் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. யாருக்கு? அசுரர்களுக்கு. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காண்பது இல்லை. நம்ம தெய்வீக குணத்துல இந்த மூணையும் பார்த்தோம். தூய்மை, வாய்மை, நல்ல முறையான நடத்தையெல்லாம் சுய கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னு பார்த்தோமா இல்லையா? இந்த குணங்கள்லாம் அசுரத்தன்மை கொண்டவர்கள்கிட்ட இல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிக்கிறீங்களா பிரபுஜி? அவங்க அவைலபிள் இல்லைன்னா சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி. உமாபதி பிரபுஜி படிச்சிருங்க பிரபுஜி. உமாபதி பிரபுஜி. கீதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகமும் படிங்க, டிரான்ஸ்லேஷனும் படிச்சிருங்க. ஓகே. அசத்யம் அப்ரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூரணீஸ்வரம் அபஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காம ஹைதுகம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நல்ல வாசிங்க. வெரி குட். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த அசுரர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகமே இருக்கே அது ரொம்ப பொய்யானதுதான், இதுக்கு அஸ்திவாரம் கிடையாது, கடவுளும் கிடையாது, கடவுளையே நம்ப மாட்டாங்க. யாரு? அசுரர்கள். அவங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. அசத்தியம்னா உண்மையற்றது உலகம், அப்பிரதிஷ்டம்னா ஆதாரமற்றது, இந்த உலகத்துக்கு எந்த ஆதாரமே, யாரு படைச்சாங்கிற ஆதாரமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஜகத்துனா இந்த பிரபஞ்சம், ஆகு கூறுகின்றனர். அப்படி சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? அசுரர்கள் சொல்றாங்க. அனீஸ்வரம்னா இந்த உலகத்தை கட்டுப்படுத்துபவர் இல்லாமல், அபரஸ்பா காரணமின்றி, சம்பூதம் தோன்றியது. எது தோன்றியது? இந்த பிரபஞ்சம் தோன்றியது. வேறு காரணம் எதுவுமே இல்லை. என்னதான் காரணம் இந்த உலகம் தோன்றதுக்கு அப்படின்னா, அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, காமத்தின் காரணத்தினால் மட்டுமே இந்த உலகம் தோன்றிச்சுன்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. கடவுள் நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம் அழகா. கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சாரு, அவர் தான் கிரகங்களை அதன் இடத்துல இருக்கும்படி செய்யறாரு, உயிர் வாழிகள் எல்லாம் நன்றாக வாழ்வதற்கு வேண்டிய அத்தனை வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாரு. அவர் தான் புருஷோத்தமர் அப்படிங்கிறதெல்லாம் படிச்சோம்ல இல்லையா? அதுல எல்லாம் இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த உலகமே பொய்ப்பா, அதுக்கு எந்த ஒரு யாரு கடவுளே இல்லை, அஸ்திவாரமும் இல்லை, யாரும் கட்டுப்படுத்துறவங்களே இல்லை, இது தாமாக தான் உண்டாச்சா. அது எதனால? காம இச்சையினால. இந்த மனிதர்களுடைய அவங்க காமத்தினால அவங்க காமத்தில் ஈடுபடுறதுனால, ஆசையினால ஈடுபடுறதுனால அவங்களுக்கு இந்த ஜீவராசி எல்லாம் உண்டாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இதை தவிர வேற எதுவுமே இல்லை. இது உலகமே மாயை, தற்காலிகமானது, இதுக்கு காரணமும் இல்லை, விளைவும் இல்லை, ஆள்பவரும் இல்லை, அது நோக்கமும் கிடையாது, உண்மையானதும் அல்ல அப்படிங்கிறது தான் அசுரத்தன்மையினருடைய முடிவு. ஓகேயா? இந்த ஜட செயல்களாலும் அவற்றின் விளைவுகளாலும் தான் சந்தர்ப்ப வசத்தால் இந்த பிரபஞ்சம் தோன்றியதுன்னு சொல்றாங்க. இந்த பிரபஞ்சம் தோன்றுறதுக்கு காரணம் ஜட செயல்கள். இந்த உடல் புலன் இன்பத்திற்கு உட்பட்டு செயல் புரியுது. அதே மாதிரி ஜட இயற்கையோ என்ன செய்யுது? செயல்கள் ஜட இயற்கையில தற்காலிகமாக ஏற்படக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆனா நம்ம நல்ல ஒரு ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்க? இந்த உலகம் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கடவுளால் படைக்கப்பட்டது,
அப்படின்னு தான் சொல்றாங்க. அதான் இவங்களுக்கு அத்தகைய எண்ணம் யாருக்கு கிடையாது, அசுரர்களுக்கு கிடையாது. அது சுயமாக இந்த பிரகிருதியினால தானாகவே ஏற்பட்டது, வேற எந்த காரணமும் இல்லை. கடவுள் இதுக்கு பின்னால எந்த கடவுளுமே இல்லை. நீங்க எல்லாம் சும்மா வந்து தேவர்களை வழிபடுறீங்க, கிருஷ்ணனை வழிபடுறீங்க, அப்புறம் சிவா, விஷ்ணு, முருகா அப்படின்னு எல்லாம் வழிபடுறீங்க. அவங்கெல்லாம் இதுக்கு காரணம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தானாக ஒரு ஆண் பெண் உறவினால வரக்கூடியதா அந்த குழந்தைகள். மற்ற ஜீவன்கள் 84 லட்சம் ஜீவன்களுமே அப்படிதான் வருது. ஆகையினால பிரகிருதினால ஏற்படக்கூடியதா என்னது இந்த உலகமே ஒழிய இது ஏற்படுறதுக்கு பகவான் வந்து அப்படின்னு ஒருத்தருமே இல்லை அப்படின்ட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி இல்லனா உமாபதி பிரபுஜி, ரெண்டு பேர்ல யாராவது படிங்க பிரபுஜி. ஏதாம் திருஷ்டியம் அவஸ்யாப நஷ்டாத்மனோ அல்பயுக்தயः பிரபந்த் யுக்தா கர்வாணா யா ஜெகதே அகிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அழகா வாசிக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு தயங்குறீங்க? வாசிக்க தான் உங்களுக்கு கான்பிடன்ஸ் வரும். அதனால எல்லாரும் வாசிங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, ஏதாம் திருஷ்டிம் அவஸ்தபிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பார்வை அவஸ்தபிய ஏற்றுக்கொண்டு நஷ்டன்னா இழந்த ஆத்மான தம்மை அல்ப புத்தியா சிற்றறிவுடையோர் பிரபோந்தி வளர்கின்றனர். இப்படிப்பட்ட ஒரு பார்வையை வளர்த்து பிரபஞ்சம் வந்து தானாக தான் ஏற்படுத்தி, இதுக்கு அஸ்திவாரம் கிடையாது, இதை வந்து யாரும் உண்டாக்குறதுக்கு கடவுள் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து வளர்த்துக்கிறாங்க. உக்ர கர்மனா அப்படி நினைச்சுக்கிட்டு இவங்கதான். தயவு செய்து மியூட் பண்ணிக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா லைவ்ல போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இத்தகைய எண்ணத்துல இருக்காங்க யாரு? அசுரர்கள். என்ன உக்ர கர்மனா என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து இந்த அசுரர்கள் எல்லாம் வந்து மற்றவங்களுக்கு துன்பம் தான் கொடுப்பாங்க இல்லையா? அந்த துன்பம் தரக்கூடிய செயல்கள்ல ஈடுபட்டு இந்த உலகத்தையோ மற்ற ஜீவராசிகளையோ அழிப்பதற்காகத்தான் அவங்க வந்து இருக்காங்க. யாரு? அசுரர்கள். உலகத்தினுடைய அழிவுக்கான செயல்களை செய்வதில் தான் அவங்க நினைக்கிறாங்களே ஒழிய மற்றபடி இந்த உலகம் எப்படி தோடிச்சு, பகவான் கிட்ட இருந்து எப்படி வந்தது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அதுல பற்றி வேதங்களை பற்றியோ மற்ற வந்து உபனிஷதங்களை பற்றியோ வேத நூல்கள் ஆன்மீக குருவையோ அவங்க கண்டதில்லை. நல்ல பக்தர்களையும் கிட்டையும் உறவு வச்சுக்கிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க? அறிவில்லாதவர்கள், தன்மை இழந்தவர்கள்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு ஆத்மாவோட பரமாத்மா இருக்காரு, நான் இந்த உடல் அல்ல அப்படின்னு நினைக்கணும் இல்லையா? அந்த உணர்வு இல்லாதவங்க தான் தன்னை இழந்தவர்கள். அப்படிப்பட்ட அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான வளனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இப்ப நம்ம பாக்குறோம், நிறைய பயங்கரவாதம் வந்து எங்க பார்த்தாலும் தலையோங்கி இருக்கு இல்லையா? அவங்கெல்லாம் அசுர குணம் உள்ளவங்கதான். உலகத்தை அழிப்பதற்காக இப்ப நம்ம நாட்டிலேயே ரொம்ப வந்து இது மாதிரி செயல்கள்லாம் நடக்குது. அங்கங்க உலகத்தை அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய செயல்கள் தான் முக்கியமா இந்த அசுர குணமுள்ள பயங்கரவாதிகள் இவங்கெல்லாம் செய்யறாங்க இல்லையா? அவங்க மிருகங்களை மட்டும் கொடூரமாக நடத்தல, மற்ற மனிதர்களையும் கூட கொடூரமாக தான் நடத்துறாங்க. ஆக மக்கள் உலகினுடைய எதிரிகள் இவங்க அசுரர்கள்லாம். அப்படிப்பட்டவங்க வந்து களை எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய வந்து இப்போ ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்குது கவர்மெண்ட், தெரியுதா? அடுத்து வந்து இப்போ வந்து விஞ்ஞானிகள்லாம் வந்து அந்த காலத்துல அணு ஆயுத கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு அந்த விஞ்ஞானியே ரொம்ப ஃபீல் பண்ணாரா, ஐயோ நான் இப்படிப்பட்ட ஒரு கருவியை கண்டுபிடிச்சிட்டனே, இதை அழிவுக்கு பயன்படுத்துறாங்க இந்த மனிதர்கள் அப்படின்ட்டு வருத்தப்பட்டாராம். ஆக இதுவும் வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல்தான். அணு ஆயுதங்கள் வந்து பெரும் நாசத்தை உண்டு பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம 2ஆம் உலக போர்ல எங்க
நாகசாகி ஹிரோஷிமாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு நம்ம அறிகிறோம். அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இன்னும் குறைபாடு உடைய குழந்தைகளாகத்தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் தான், ஒரு கதை இருக்கு. இதுல கதை வருது இல்ல மாதாஜி? பார்ப்போம். அந்த கதையை நம்ம டைம் இருந்தா சொல்லி முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி. காமம் ஆஸ்ரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதா மோகாத் கிருஹீத்வா சத்க்ராஹான் பிரவர்த்தந்தே ஷசி விரதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்மம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. யாரோ பின்னாடி பேசிட்டே இருக்காங்க மாதாஜி. பத்மா மாதாஜி. அவங்கதான், அவங்க வெளியே இருந்து அட்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி. கிளாஸுக்கு வந்திருக்காங்க வெளியே இருந்தாலும், அதனாலதான் நீங்க சொல்லுங்க. இல்ல, அவங்கள கொஞ்சம் மியூட் பண்ணிருங்க. இல்ல சுஜாதா மாதாஜி தான். சுஜாதா மாதாஜி ஆக்சுவலா வெளியே இருக்காங்க, அப்படியும் கிளாஸ் அட்டென்ட் பண்றாங்கன்றேன். வெரி குட் பாத்துக்கோங்க மாதாஜி. சூழ்நிலை சரியில்லைன்னா நான் அப்புறம் வாசிக்கிறேன்னு சொல்லிருங்க மாதாஜி. அதுதான் நான் ஒரு ரிக்வஸ்டா எடுத்துக்கங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா கேட்பாங்க இந்த சத்தத்தோட இருக்கு. ஆக 10வதுல என்ன இருக்குன்னா, அசுரத்தன்மை உடையவர்களுக்கு எப்படிப்பட்ட இருக்கோ காமம். என்ன காமம்னா திருப்தியே இருக்காது அவங்களுக்கு. திருப்தி அடையாத காமம். அந்த காமத்திடம் தஞ்சம் அடைஞ்சி துஷ்புரம்னு திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைஞ்சி அவங்க என்ன செய்வாங்க, தம்ப மானம். தம்பன்னா தற்பெருமைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மானம்னா பொய் கௌரவம். மத அன்பிதா உயர் அபிப்பிராயத்துல மூழ்கி நாங்க தான் உயர்ந்தவங்க, எங்களுக்கு மிஞ்சி யாருமே இல்லை அப்படின்ட்டு அந்த இதுல மோகாத் மயக்கத்துல கிரகித்வா அதை ஏற்றுக்கொண்டு அதை நிரந்தரமற்ற கிரகான் நிரந்தரமில்லாத விஷயங்களை வளர்த்து கொள்றாங்க. அவங்க தங்களுடைய மனதில் கற்பனை செஞ்சுக்கிறாங்க. அங்க உண்மையில்லாத விஷயங்களை எல்லாம் கற்பனை செஞ்சுக்கிட்டு அசூசி தூய்மையற்ற விரதா அவங்க செய்யக்கூடிய விரதங்கள் இதெல்லாம் தூய்மையற்றதாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தவமும் தூய்மையற்றதாக இருக்கும். அதுக்காவது அழிவு ஏற்படக்கூடியதாக இருக்கும். நம்ம ராமாயணத்துல ராவணன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாரு. நல்ல சிவபக்தன் தான். ஆனா அந்த இதை சரியானபடி அவருடைய காமத்தினால அந்த தவத்தை சரியானபடி அவர் பயன்படுத்தல. என்ன செஞ்சாரு, காமத்திற்கு உட்பட்டதுனால அவருக்கு அழிவுதான் ஏற்பட்டது இல்லையா? நம்ம அதெல்லாம் அதே மாதிரி இரணியகசிபு பிரம்மா இவங்க கிட்ட இருந்து தவம் செஞ்சுதான் நான் என்னை யாராலையும் வெல்ல முடியாத ஒரு நிலைமை வரணும். நான் இந்த பூமியிலேயோ ஆகாயத்திலேயோ நீர்லையோ நிலத்திலேயோ வெல்ல முடியாத, பகல்லையோ இரவிலையோ எந்த நேரத்திலயும் என்னை யாரும் வெல்லக்கூடாது, மனிதர்களாலோ தேவர்களாலோ நானும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு கேட்டாரு. இரணியகசிபு பிரகலாதனை கஷ்டப்படுத்துறப்போ என்ன, பிரகலாதனுடைய பிரேயர்னால நரசிம்மராக அவரை என்ன செஞ்சாரு, அழித்தாரு. அவரை தன்னுடைய நகத்தால் அவர் வயிற்றை கிழிச்சு கொன்றார் அப்படிங்கிறத பாக்குறோம். நரசிம்ம இது நாளைக்கு படிப்போம். நம்ம இன்னைக்கு துளசி படிப்போம். அது நரசிம்ம சோத்திரமா ரொம்ப முக்கியமானது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ தெய்வீக குணங்கள் நாளைக்கு கேட்பேன், கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கங்க. நமக்கு தான் இந்த இது போடுறாங்க, பிளேலிஸ்ட் போடுறாங்க, நீங்க அழகா படிச்சுட்டு வரலாம். தெய்வீக குணங்கள்லாம் என்ன, அசுர குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம். இந்த அசுர குணங்களை உடைய பெண்கள் 2 பேரை பற்றி அடுத்து ஒரு கதை சொல்லுவேன். நாளைக்கு சொல்றேன். நான் இப்ப டைம் ஆயிடுத்து. அதிதி திதி அப்படின்ட்டு 2 அக்கா தங்கச்சிங்க கஷ்யப்பரை படந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாதுல்ல? தெரியும்னா சூரியனோட ஒய்ஃப் தானே மாதாஜி? சொல்றேன் மாதாஜி. தட்சன் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தட்சன் யாகம் செய்தப்போ
பார்வதியோட கூப்பிடும். பார்வதியோட அப்பா தானே தக்ஷன் ஆமா இது? ஆமா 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 அது நாளைக்கு பார்க்கலாம். அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா அவருக்கு 13 மகளாம். அந்த 13 மகளும் வந்து கஷ்யப்பரையே மறந்துட்டாங்களாம். அவர் பெரிய ரிஷி என்ன அப்படிப்பட்டவர். அவருக்கு வந்து இந்த அதிதி திதிங்கிறவங்க 2 பேரு. அதுல அதிதி வந்து தெய்வீக குணம் படைச்சவங்க, திதி வந்து கொஞ்சம் அசுர குணம் அவங்களுக்கு இருந்துச்சு. 2 பேரும் ஒரு அப்பாவுக்கு பிறந்தாலும் கூட திதிக்கு வந்து வந்து அசுர குணம் இருந்தது. ஆகையினால திதியினுடைய குழந்தைகள் தான் இந்த இரணியாட்சன் இரணிய கசிப்பு எல்லாரும் அவங்க 2 பேரும். புரியுதா? இந்த வாமனனாக அவதாரம் எடுத்தவர் வந்து அதிதியினுடைய மகன், தேவர்கள்லாம் அதிதியினுடைய மகன்கள். ஆக தெய்வீக குணத்துல இருக்கிறவங்களுடைய குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, அசுர குணத்துல இருக்கிறவருடைய குழந்தைகள் வந்து இந்த இரணியாச்சனும் இரணிய கசிப்பும் பகவானாலதான் கொல்லப்பட்டாங்க. ஏன் கொல்லப்பட்டாங்கிறத கதையும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இவங்க 2 பேருடைய குணத்தினுடைய தன்மையையும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்குதான் ஒரு டைமுக்கு முடிச்சிருக்கேன். நாளைக்கு வந்து நாளைக்கு இதேதான் இந்த அசுர குணம் தான் மெயினா நம்ம படிக்க போறோம். இவங்களுடைய வீழ்ச்சி எதனால வருது, இவங்களால மேல போக முடியுமா ஆன்மீக உலகிற்குங்கிறத நாளைக்கு 11ல இருந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அந்த கதையும் பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கதை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சுக்கலாமா? ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க மாதாஜி. பிரபுஜி. பிரபுஜி வந்து நான் சொல்றது உங்களுக்கு நல்லபடியா புரிஞ்சிருக்கா? இல்ல ஏதாவது உங்களுக்கு புரியலைன்னா சொல்லுங்க, நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. நல்லாதான் கிளீனா இருக்கு. நல்லா புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமக்கு இந்த ஞானம் பிரபுஜி மாதாஜி முக்கியமா நமக்கு தேவையான இந்த ஞானம், அதாவது இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு பகவானை அடையலாம் அப்படிங்கறதா இப்ப நம்ம பாக்குறோம். தெரியுதா? முதல்ல வந்து முதல் 1 to 6 வந்து கர்மயோகம். கர்மத்தின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய கடமைகளை வந்து பகவான் உணர்வோடு செஞ்சு பக்குவம் அடைஞ்சு பகவான் பக்தி பண்ணி பகவானை அடையலாம்னு பார்த்தோம். நடுவுல இருக்கிறது நேராகவே பகவானை எப்படி அடையலாம், பக்தி யோகம் பார்த்தோம். இப்போ ஞானத்தின் மூலமாக பகவானை பற்றிய ஒரு அறிவின் மூலமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல தீய குணங்களை எல்லாம் அறிஞ்சு தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை வளர்த்து பகவானை எப்படி அடையலாம்ங்கிறதா இந்த ஞான யோகம். எல்லாருக்கும் நமக்கு பகவான் கிட்ட போறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த ஞான யோகம். அதே ஏன்னா நேரடியாக நம்ம செஞ்சு பக்தி பண்ணியே பகவான் கிட்ட போகலாம். அப்படி நேரடியாக பக்தி பண்ணி பகவான் கிட்ட அடையிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த ஞானம் எல்லாம் வந்துடும். அவங்க எல்லாமே கடந்துதான் போவாங்க. பிரம்மன் பரமாத்மா இதெல்லாம் கடந்துதான் அந்த நிலையெல்லாம் உணர்ந்துதான் பரமபுருஷ பகவான்கிட்ட பக்தி பண்ணுவாங்க. அவங்களுக்கு பக்தி யோகத்துல ஈடுபடுறவங்களுக்கு தானாகவே எல்லாமே வந்துடும். ஓகேயா? இது வந்து அப்படி இல்லாத ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடியவங்க இந்த ஞானத்தின் மூலமாக பகவானை உணர்ந்து பகவானை அடையலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சந்தேகம் இல்லைன்னா முடிச்சிடலாமா பிரபுஜி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. யூஸ்வலா சண்டே நமக்கு 3 PM L2 கிளாஸ் கிடையாது. நாளைக்கு இருக்குதுங்களா மாதாஜி? நாளைக்கு விட்டுருவோம் மாதாஜி. நம்ம திங்கட்கிழமையே ஆரம்பிப்போம். எனக்கு கொடுத்த ஒரு இதுல 2 நாள் கொடுத்துருக்காங்க. சண்டே போட்ட மாதிரி தெரியல. அதான் சொல்றேன். சண்டே நமக்கு 3 PM யூஸ்வலாவே இவ்வளவு நாள்ல சண்டே இல்ல, அதனால தான் கேக்குறேன். வேண்டாம் மாதாஜி. அப்ப மண்டேல பாத்துக்கலாம். ஓகே ஓகே மண்டே பார்க்கலாம். எல்லாரும் வந்து சண்டே கொஞ்சம் சரியா வீட்டுல என்ஜாய் பண்ணுங்க. இதையும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. இது வரைக்கும் படிச்சது பாப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு, பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு, all glories to assembled devotees. All glories to assembled devotees. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you Mataji. Rama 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 Hare Hare. Hare Krishna Mataji. என் பண்ணி